ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இது இப்போ ஆடி மாதம். ஸோ ஆண்டாள் அவதாரம் பண்ண மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம ஆண்டாளோட அவதாரத்தை பற்றி பார்க்கலாமா? ஆண்டாள் அவதரித்த வரலாறு. பன்னிரு ஆழ்வார்களில் பூமாதேவியின் அம்சமாக பிறந்தவரும் ஒரே பெண் ஆழ்வாருமான ஆண்டாள் அவதாரம் பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதையடுத்து ஆண்டாள் அவதாரம் பற்றியும் அவளது வாழ்வில் நடந்த சில முக்கியமான சம்பவங்களையும் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் என்று போற்றப்படும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு நல வருடத்தின் ஆடிப்பூரத்தினத்தன்று ஆண்டாள் அவதரித்தாள். ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடலை கொண்டே அவள் பிறந்த வருடத்தை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதாவது திருப்பாவையில் 13வது பாசுரத்தில் வரும் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்ற சொற்றொடரில் கூறப்படும் வானியல் சம்பவத்தை வைத்து நிபுணர்களுடன் ஆராய்ந்ததில் அது கிபி 885 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆழ்வார்கள் கால நிலை என்ற நூலில் இந்த விவரங்கள் விரிவாக கொடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ரசாயி கோயிலில் நந்தவனம் அமைத்து வடபெரும் கோயிலுடையானுக்கு பூ மாலைகள் சமர்ப்பித்து கைங்கரியம் செய்து வந்தவர் பட்டர்பிரான் என்றும் விஷ்ணு சித்தர் என்றும் அழைக்கப்பட்ட பெரியாழ்வார். இவர் கருடனின் அம்சமாக அவதரித்தவர் என்று கூறப்படுகிறது. ஒரு நாள் அவரது நந்தவனத்திலே துளசி செடியின் கீழ் கிடந்த அழகான பெண் குழந்தையை எடுத்து கோதை என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக பெரியாழ்வார் வளர்த்து வந்தார். காதலும் கல்யாணமும். பெரியாழ்வார் தனது வளர்ப்பு மகள் ஆண்டாளுக்கு சிறு வயது முதலாகவே கிருஷ்ண பகவானின் வரலாற்றை கூறி வளர்த்தார். அதனால் ஆண்டாள் சிறு வயதிலேயே கண்ணன் மீது காதல் வசப்பட்டாள். வடபத்ரசாயி கோயிலில் தலைமை அர்ச்சகராக பணிபுரிந்து வந்த பெரியாழ்வார் தினந்தோறும் பெருமாளுக்கு தானே பூமாலை தயார் செய்து காலையில் அணிவிப்பது வழக்கம். அவ்வாறு அவர் தொடுக்கும் மாலையை தன் கூந்தலில் சூடி அழகு பார்த்து பெருமானுக்கு அழகாக இருக்குமா என்று தனக்குத்தானே கேட்டு அந்த மாலையை கழற்றி வைத்து விடுவாள். பெருமாளுக்கு அணிவிக்கும் மாலையை ஒரு நாள் தனது மகள் அணிந்ததை கண்ட பெரியாழ்வார் மகளை கடிந்து அன்று பெருமாளுக்கு மாலை சூட்டாமல் துயரத்தில் தூங்கிவிட்டார். அவரது கனவில் வந்த பெருமாள், உன் மகள் சூடி களைந்த மாலையே எனக்கு மிகவும் பிடித்தமானது என்று கூறி மறைந்தார். அதை அடுத்து தனது மகள் தாயாரின் அம்சமாக பிறந்திருப்பதை கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பின்னர் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க பெரியாழ்வார் நினைத்த போது இறைவனை தவிர மானிடர்களுக்கு வாழ்க்கைப்பட மாட்டேன்
என்று கோதை கூறியதும் பெரும் கலக்கமடைந்தார். அதை அடுத்து ஆழ்வாரின் கனவில் தோன்றிய ஸ்ரீரங்க பெருமாள் கோதையை தம்மிடம் அழைத்து வரும்படி கூறினார். அதேபோல பாண்டிய மன்னன் வல்லவதேவன் கனவிலும் சென்ற இறைவன் ஆண்டாளின் பயணத்துக்கு ஏற்பாடு செய்து பெரியாழ்வாரையும் ஆண்டாளையும் அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் வரும்படி உத்தரவிட்டார். அவ்வாறே ஆண்டாளும் பெரியாழ்வாரும் ஸ்ரீரங்கம் சென்றபோது அரங்கனின் கருவறைக்குள் உள்ளே சென்ற ஆண்டாள் பெருமானின் திருவடி பற்றி அமர்ந்ததும் எல்லோரும் பார்த்திருக்க அப்படியே இறைவனுடன் கலந்தாள். மகள் திருமணம் நடைபெறும் போது எல்லா பெற்றோருக்கும் மகள் பிரியப் போவதை நினைத்து ஒரு விதமான மனக்கலக்கமும் வருத்தமும் ஏற்படும். அது பெரியாழ்வாருக்கும் ஏற்பட்டதை ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால்தான் கொண்டு போனான் என்று அவர் பாடிய பாசுரப் பாடல் மூலம் அறியலாம். இவ்வாறு ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற ஆண்டாளின் திருக்கல்யாணத்தை பெரியாழ்வார் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள் வேண்டியதன் பேரில் அன்னையை முறைப்படி அரங்கன் திருமணம் புரிந்து கொண்டதாக ஸ்தல வரலாறு கூறுகின்றது. அதை அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியாருடன் ரங்கமன்னார் எழுந்தருளி பக்தர்களை காத்தருள்கின்றார். இங்குள்ள கோயில் கருவறையில் பெருமாளுக்கு அருகிலேயே அவரை வணங்கிய நிலையில் கருடன் இருப்பதை காணலாம். தனது மகளான ஆண்டாளை கன்னிகாதானமாக பெருமாளுக்கு தந்தபோது மாப்பிள்ளைக்கு அருகிலேயே பெரியாழ்வார் நின்று கொண்டதால் தான் கருவறையில் மூலவருக்கு அருகில் கருடன் வீற்றிருக்கிறார். ஆண்டாள் சூடிய மாலையை பெருமாள் விரும்பி அணிந்ததன் நினைவாக ஆண்டாள் அணிந்த மாலை திருப்பதி வெங்கடாச்சலபதி மற்றும் மதுரை கள்ளழகர் ஆகியோருக்கு ஆண்டுதோறும் கொண்டு செல்லப்படுகிறது. கண்ணனை மனம் புரிய வேண்டும் என்று நினைத்த ஆண்டாள் அதற்காக இந்த 2 பெருமாள்களிடம்தான் வேண்டிக் கொண்டாளாம். ஆண்டாளின் ஆசை நிறைவேறியதும் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை, கிளி, பட்டு வஸ்திரம் போன்றவைகள் சித்ரா பௌர்ணமியின் போது கள்ளழகருக்கும் புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் 5ஆம் திருநாள் அன்று திருப்பதி ஏழுமலையானுக்கும் அணிவிக்கப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் மார்கழி மாத பகல் 10 திருவிழாவின் முதல் நாள் அன்று ஆண்டாள் நாச்சியார் பெரியாழ்வாரின் வம்சாவளியினர் வீட்டிற்கு செல்வார். அந்த வீட்டின் முன்பு காய்கறிகளை பரப்பி வைத்து ஆண்டாளுக்கு வரவேற்பு அளிப்பதை பச்சை பரத்தல் என்று அழைப்பார்கள். பின்னர் கொண்டைக்கடலை, சுண்ட காய்ச்சிய பால், வெல்லம் ஆகியவை சேர்க்கப்பட்ட திரட்டுப்பால் மற்றும் மணிப்பருப்பு நைவேத்தியம் இன்றைக்கும் ஆண்டாளுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்களை பாடுவோருக்கு கைமேல் பலன் கிடைக்கும். பூமாதேவியின் அம்சமாக அவதரித்த ஆண்டாள் பிறந்த ஆடிப்புறத்தின் மேன்மையை நாம் அனைவரும் அறிவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன்.
लोकाः समस्ता सुखिनो भवन्तु, सर्वे जनाः सुखिनो भवन्तु. श्रीमते रामानुजाय नमः. श्रीमते நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை. ஸ்ரீரங்க ராமானுஜ மகாதேசிகாய நமக. ஆச்சாரியன் திருவடிகளை சரணம். ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமக. திருப்பாவை தனியன்கள் சொல்லலாம். நீளாதுங்க ஸ்தனகிரி தடி சுந்தமன்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தி கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்க பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே சொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய். இதை 2 வாட்டி சொல்லணும் இந்த பாசுரத்தை. மார்கழி திங்கள் மதிய நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய். வையத்து வாழ் வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பாகடலுள் மையத்துயின்ற
பரமனடி பாடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நான் காலே நீராடி மையிட்டெழுந்தோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யதன செய்யோம் தீக்குறளை சென்றதோம் ஐயமும் பேச்சையும் ஆதனையும் கையில் காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தெல்லோரெம்பாவாய் உய்யுமாறெண்ணி உகந்தெல்லோரெம்பாவாய் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் ஓடு கையலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்தமுலை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் மூங்கி மூலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் ஓடு கையலுகள தேங்காதே புக்கிருந்து சீத்தக மூலை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாதேரி ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து ஆழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்பொறி போல் நின்றதிந்து தாழாதி சார்ந்தும் உதைத்த சரமரை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர்
எம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை ஆய குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனமும் தீயினில் சாகும் செப்பேலோரிம் அமாய். தீயினில் சாகும் செப்பேலோ எம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேமுலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலகழியகாலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆணை ஜாதன் கலந்து பேசின பேச்சரமம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலபகை பேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரமம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவிடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான்
வந்து நின்றோம் முதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிகதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றோரிம்பவாய். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வேந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆச்சனந்தல் உடையாயரங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பவாய். கற்று கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல் புல்புணமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோ ரெம்பாவாய். கனைத்திளம் கற்றருமை கன்று கிறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்திலம் சேராக்கும் நற்செல்வந்தங்காய் பணித்தலை வீழனின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனி தான் எழுந்திராய். ஈதன்ன பேர் உறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்ல அரக்கனை கிள்ளி களைந்தானை ஈத்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைகளம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளாள் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். உங்கள் புழைகடை தோட்டத்து மாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவர் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். எல்லே இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லன்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணி கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோ முக்கு அறை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதேயம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபால எழுந்திராய் கொம்பனார்கெல்லாம் கொழுந்தே கோல விளக்கே எம்பெருமாடி யசோதாய்
அறிவுராய் அம்பரம் ஊடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் செம்போர் கழலடி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கிலொரும்பமாய் உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளேன பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் கோயில் இனங்கள் கூவினகான் வந்தார் விரலி உண்மை தோணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் மலை ஒலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் காட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திரவாய் மைதடங்கண்ணினாய் நீ உண்மனாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லையால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பவாய் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய் செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய் செப்பன்னமென் மூளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய் ஊக்கமும் தட்டொழியும் தன்னுன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்தொன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிப்பணியுமா போலே போற்றியம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பாவாய். அங்கண்மா ஞால தரசர்
அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரெம்பவாய். மாரிமலை முழைஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிந்து முழங்கி புறப்பட்டு மோதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பவாய். அன்றிய உலகம் அளந்தாயடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி கொன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பவாய். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பவாய். ஒரு திமகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு திமகனாய் ஒளித்து வளர தருகிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பவாய். மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ண தொன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டி செய்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பவாய்.
அருளேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சுடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னணைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழி வார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய், கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கரவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தொன்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு புறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவானி தாராய் பறையேலோர் எம்பாவாய், இறைவானி தாராய் பறையேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மே தொன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செயிழையார் செந்திரைஞ்சி அங்கப்பறை கொண்டவா
ட்ரையணி புதுவை பைங்கமல தண்டெறியல் பட்டர்பேரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்பொருவர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரைஞ்சி அங்கப்பறை கொண்ட மாற்றை அணி புதுவை வைங்கமல தண்டெறியல் பட்டர்பீரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருப்பாவை முற்றிற்று. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.